ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காஃப் அண்ட் கோல்டுக்கு ரெமெடி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே எப்படி நம்ம காஃப் அண்ட் கோல்டை வந்து க்யூர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சின்ன பசங்க அதே மாதிரி பெரியவங்களுக்கு 2 பேரோட ரெமெடியும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு 1 வீக்லேருந்து 10 டேஸ் வரைக்கும் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போயுமே சரியாகலைன்னா நீங்கள் டாக்டரை தான் போய் கன்சல்ட் பண்ணணும். சின்ன பசங்களாக இருந்தால் ஒரு 1 or 2 டேஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து க்யூர் ஆகலை, கொஞ்சம் கூட கண்ட்ரோலுக்கு வரலைன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் உங்களோட டாக்டரை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெமெடி வந்து 1 இயருக்கு மேலே இருக்க பசங்க எல்லாருக்குமே நீங்கள் வந்து இந்த ரெமெடியை ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு ரெமெடி வந்து நான் சின்ன பசங்களுக்கு தான் சொல்கிறேன். அவங்களுக்கு வந்து காஃப் இல்லை வந்து கோல்டு வந்து இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்ச உடனேவே ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 1லேருந்து 2 ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய், நல்லா செக்கில் ஆடின தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதை ஊற்றிட்டு அதில் ஒரு முழு கற்பூரத்தை உடச்சி போட்டுட்டு அதை லைட்டாக சூடான உடனேவே பசங்களுக்கு தடவி விடுங்க. அவங்களோட கழுத்தில் அதே மாதிரி வந்து முதுகில், கை, பாதம் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து ரப் பண்ணி விடலாம். ரப் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 to 3 டைம்ஸ் வந்து இந்த ரெமெடியை வந்து நீங்கள் செய்யலாம். ரொம்ப சூடாகணுன்ற அவசியமே கிடையாது. ஜஸ்ட் அந்த ஆயில் ஹீட் ஆகி அந்த கற்பூரம் வந்து கரைஞ்சாலே போதும். அதுக்கப்புறமா நல்லா கொஞ்சம் ஆறிடுச்சு, அவங்க மேலே தடவலாம் அப்படின்னு உங்களுக்கு அந்த சூடு தெரிஞ்ச உடனே அதை வந்து அவங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி விடுங்க. ரொம்ப சூடாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா சின்ன குழந்தைங்களோட ஸ்கின் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு அப்படி யூஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப ரொம்ப லைட்டான ஒரு ஹீட்டில் வந்து நீங்கள் ரப் பண்ணி விட்டாலே போதும். ஒரு 2 to 3 டைம்ஸ் ஒரு நாளைக்கு வந்து செய்யலாம். 2 டேஸ் வந்து நீங்கள் கண்டினியூவாக செஞ்சாலே உங்களுக்கு வந்து கோல்டு ரொம்ப ரொம்ப கம்மியாகிடும். இது ரொம்ப ரொம்ப நேச்சுரலான விஷயம். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வந்து வந்துடாது. நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணலாம். அடுத்து ஒரு 3 to 4 இயர்ஸ் பசங்க வந்து ரொம்ப இரும்பிக்கிட்டே இருக்காங்கன்னா கொஞ்சமாக சுண்ணாம்பில் 1 ஸ்பூன் வந்து தேன் கலந்து அவங்களோட தொண்டையில் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த காஃப் வந்து நின்றும். நான் எதுக்கு 3 to 4 இயர்ஸ்க்கு மேலே சொல்கிறேன்னா அவங்களோட ஸ்கின் வந்து ஓரளவுக்கு இந்த வெயில் அதே மாதிரி வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அக்செப்ட் பண்ண ரெடி ஆகிட்ருக்கோம். அதனால தான் 1 to 2 இயர்ஸ்னால் நீங்கள் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி அந்த கோகனட் ஆயிலையும் கற்பூரத்தையும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே க்யூர் ஆகிடும். இப்போ நம்ம பெரியவங்களுக்கு வந்து ரெமெடி பார்க்கலாம். பெரியவங்களுக்கு வந்து அவங்க தொடர்ந்து வந்து இரும்பிக்கிட்டே இருக்காங்க, நைட்டில் வந்து இருமல் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு மிதமான சூடில் இருக்க பாலில் ஒரே ஒரு சிட்டிகை வந்து மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை வந்து மிளகுத்தூள், அடுத்து தேன், 1 ஸ்பூன் வந்து நல்லா தேன் எடுத்துகிட்டு எல்லாத்துலேயுமே வந்து கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு டெய்லியும் நைட் வந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காஃப், கோல்டு இது எதுவுமே வந்து இருக்காது. ரொம்ப ரொம்ப ஃப்ரீயான ஒரு தூக்கமும் வரும். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. சேம் திங் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். ஒரு 1 வீக்லேருந்து ஒரு 10 டேஸ் வந்து பெரியவங்களாக இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். அப்போயும் உங்களுக்கு வந்து கண்ட்ரோலில் வரலைன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுங்கள். இந்த ரெமிடியே வந்து உங்களுக்கு வந்து காஃப், கோல்டு எல்லாமே இல்லாமல் நைட்டு ஒரு நல்ல தூக்கத்தை வந்து தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் டைஜஷனுக்கு, அதே மாதிரி வந்து வயிற்றில் பூச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு, சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வேப்பிலை, துளசி இதெல்லாம் சேர்ந்த ஒரு மருந்து அரைச்சி எப்படி வெயிலில் காய வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம், அதை வந்து வீக்லி ஒன்ஸ் நம்ம எல்லாருமே சாப்பிட்டோன்னா நமக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காது. அதே மாதிரி வந்து வேப்பிலை இருக்கிறதுனால வயிற்றில் வந்து பூச்சி இருக்காது. அந்த வீடியோவை கண்டிப்பாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்க உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு தேங்க்யூ.